worry affects stomach. இது இப்படி பார்க்கறது பார்க்குறோம், ரிவர்ஸில் தான் பார்த்தாகணும். ஏன்னா கவலைங்க வரதே நம்ம வயிறு போட்டு பாடா படுத்துறதுனால தான். கண்ட நேரத்தில் சாப்பிட்டு ஜாஸ்தி சாப்பிட்றதுனால கிரெல்லுங்கிற ஹங்க்ரி ஹார்மோன்ஸ் சுரக்கும். எல்லா ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தான். அந்த ஹார்மோன் நம்ம பிரெயின்லையும் கொஞ்சம் இருக்குது. ஸோ வரி பண்ண ஆரம்பிப்போம். ஏன்னா எல்லா பிளட் சர்க்குலேஷனும் வயிறுக்கு போயிடும் ஃபார் த டைஜஷன். ஜாஸ்தி சாப்பிட அந்த ஹார்மோன் ஜாஸ்தி சுரந்துட்டே போகும். அந்த ஹார்மோன் கொஞ்சம் பிரெயினில் இருக்கிறனால அங்கேயும் சுரந்துட்டே வரும். ஜாஸ்தி யோசிச்சாகணும். இட் வில் சென்ட் சிக்னல் டு த ஸ்டமக் டு ஈட் மோர். ஆனால் ஆக்சுவலி உங்கள் உடம்புக்கு சாப்பாடு தேவை இருக்காது. அது ஒரு ஃபீலிங் தான். நம்மளோட பிரெயினுக்கும் ஸ்டமக்கும் அந்த கனெக்ஷன் கொடுத்து விஷஸ் ஹோப்லெஸ் சைக்கிளாக மாற்றிட்டு இருக்கோம். இதுக்கான ஒரே சிம்பிள் சொல்யூஷன் இருக்குது. ஒன்று உருப்படியாக ஃபாலோ பண்ணால் போதும். சாயந்தரம் 7 மணி மேலே ஒன்றுமே சாப்பிடாதீங்க. தட்ஸ் ஆல். பசி எடுத்துருமா? பசி தான் உங்களோட வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாத்துக்குமே இயற்கை மருந்து. பசி உணர்ற அந்த நேரத்தில் உங்களால் கவலைப்பட முடியாது. கவலைங்களுக்கு கூறிய விடைங்க எல்லாம் தெளிவாக தெரியும். அனுபவிச்சு பாருங்கள்.